ആദ്യമായിട്ട് ജ്യോതിസ് കിച്ചൻ കാണുന്നവർ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക, അടുത്തുള്ള ബെല്ലൈക്കനും ക്ലിക്ക് ചെയ്യുക. ഹായ് ഫ്രണ്ട്സ്, വെൽക്കം ടു ജ്യോതിസ് കിച്ചൻ. ഇന്ന് നമ്മുടെ റെസിപ്പി ഒരു ബ്രേക്ക്ഫാസ്റ്റ് കോംബോ. അത് ലഞ്ചായിട്ട് നമുക്ക് ഇത് പാക്ക് ചെയ്യാനുള്ള ഒരു നല്ലൊരു ഡിഷാണ്. മേത്തി പൊറോട്ട വിത്ത് പയർ മസാല, പയർ കറിയും റൈത്താവും ഉള്ളതാണ്. ഇത് നമുക്ക് രാവിലെയും ഉച്ചയ്ക്ക് പാക്ക് ചെയ്യാനും പറ്റിയ ഒരു ഡിഷാണ്. മേത്തി ഉലുവച്ചീര വെച്ച് ഉണ്ടാക്കിയതാണ്. നല്ല ഹെൽത്തിയും ടേസ്റ്റിയുമാണ്. വരൂ, എങ്ങനെയാണെന്ന് നോക്കാം. മേത്തി പൊറോട്ട പ്രിപ്പയർ ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ട് ആട്ട, ഏതിനും ആട്ട, ഗോതമ്പ് മാവായാലും രണ്ടര കപ്പ് എടുത്തിട്ടുണ്ട്. ഒരു കെട്ട് ഉലുവച്ചീര ക്ലീൻ ചെയ്ത് പൊടിയായിട്ട് നരക്കി വച്ചിട്ടുണ്ട്. അത് ഇതിലേക്ക് ഇടാം. ഒരു കഷണം ഇഞ്ചിയും പൊടിയായിട്ട് നരക്കി വച്ചിട്ടുണ്ട്. പച്ചമുളക് രണ്ടെണ്ണം പൊടിയായിട്ട് നരക്കി വച്ചിട്ടുണ്ട്. കടലമാവ് 2 ടേബിൾ സ്പൂൺ ഇട്ടിട്ടുണ്ട്. മുളക് പൊടി, റെഡ് ചില്ലി പൗഡർ 1 ടീസ്പൂൺ. ഓമം അഥവാ അജ്വൈൻ 1 ടീസ്പൂൺ എടുത്തിട്ട് കൈ വെച്ച് നല്ലതുപോലെ ക്രഷ് ചെയ്ത് അതും കൂടി ഇട്ടിട്ടുണ്ട്. പിന്നെ സാൾട്ട് ടു ടേസ്റ്റ്. എല്ലാം കൂടി ഇട്ട് നമുക്ക് നല്ലതുപോലെ ചപ്പാത്തിയുടെ ഡോ ഉണ്ടാക്കുന്നത് പോലെ നമുക്ക് പിസഞ്ഞ് അരമണിക്കൂർ വയ്ക്കാം. കുറച്ച് കുറച്ചായിട്ട് വെള്ളം ഒഴിച്ച് നല്ല ഡോ ആയിട്ട് നമുക്ക് കുതിർത്ത് വയ്ക്കാം. ഒരു കാൽ മണിക്കൂർ കുതിർന്നിരിക്കണം. നമ്മുടെ ഡോ റെഡിയായി. ഇത് ഞാനിപ്പോൾ ഞങ്ങളുടെ ആവശ്യത്തിനായിട്ട് 2.5 കപ്പ് ആട്ട എടുത്തിട്ടുണ്ട്. ഡിസ്ക്രിപ്ഷനിൽ ഞാൻ 1 കപ്പിൻ്റെ മെഷർമെൻറ്റൊക്കെ കൊടുക്കാം. ഇത് ഇനി നമുക്ക് 1/4 മണിക്കൂർ ലൈറ്റായിട്ട് മുകളിൽ എണ്ണ പുരട്ടിയിട്ട് നമുക്ക് 1/4 മണിക്കൂർ കുതിരാൻ വേണ്ടിയിട്ട് വയ്ക്കാം. മേത്തി പൊറോട്ടയ്ക്ക് മാച്ചായിട്ടുള്ള സൈഡ് ഡിഷ് ഒരു പയർ കറിയാണ് ഞാൻ ഇന്ന് ഉണ്ടാക്കാൻ പോണത്. അത് എങ്ങനെയാണ് ഉണ്ടാക്കണമെന്ന് നോക്കാം. ഒരു കടായി ഗ്യാസിൽ വെച്ചിട്ടുണ്ട്. അതിൽ 1-2 ടേബിൾ സ്പൂൺ ഓയിൽ ഒഴിക്കാം. ഓയിൽ കാഞ്ഞിട്ട് 2 കഷ്ണം പട്ട, 4-5 ഗ്രാമ്പ്, 2 ഏലക്ക എല്ലാം കൂടിയിട്ട് വളർത്തണം. അതിലേക്ക് 1 ടീസ്പൂൺ ജിഞ്ചർ ഗാർലിക് പേസ്റ്റ് കൂടി ഇട്ട് നല്ലതുപോലെ മിക്സ് ചെയ്യാം. ഇതിൻ്റെ പച്ചമണം മാറിയിട്ട് നമുക്ക് 1 സവാള ചെറുതായിട്ട് അരിഞ്ഞതും 2-3 പച്ചമുളക് ചെറുതായിട്ട് അരിഞ്ഞതും പൊടിയായിട്ട് നിറക്കേണ്ട 4 കഷ്ണങ്ങളായിട്ട് ഇങ്ങനെയൊക്കെ അരച്ച് ചരിച്ച് വെച്ച് എല്ലാം കൂടിയിട്ട് കുറച്ച് ഉപ്പും കൂടിയിട്ട് നല്ലതുപോലെ വാർക്കണം. സവാള പച്ചമുളക് നല്ലതുപോലെ വളർന്ന് ഇനി നമുക്ക് ഇതിലേക്ക് 1/2 ടീസ്പൂൺ മഞ്ഞൾപ്പൊടി, 1 ടീസ്പൂൺ ചില്ലി പൗഡർ,
ஒன்றரை டீஸ்பூன் கோரியண்டர் பவுடர் எல்லாம் கூட்டிட்டு லைட் ஆகிட்டு சோட் எழுதிட்டு நமக்கு டொமேட்டோ ஒரு டொமேட்டோ கஷ்ணங்களாகிட்டு முறிச்சது அதை கூட்டிட்டு நல்லது போல் வரும். தக்காளி நல்லது போல வசங்கி இனி நமக்கு சிறுபயிறு, இது ஒரு கப்பு, இது ஸ்பிளிட்டடு சிறுபயிறான பச்சைப்பயிறு, இது சாதாரண சிறுபயிறாயாலும் குழப்பமில்ல, இது ஸ்பிளிட்டடு திட்டி இது ஒன்று வச்சிருந்தே உள்ளு ஒரு கப்பு இட்டு இதில் இட்டு நல்லது போல வசம் பயிரிட்டு ரெண்டு பெட்டு வாட்டி இனி நமக்கு இது ஒரு குக்கர்லேக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யலாம். டிரான்ஸ்ஃபர் செய்துட்டு நமக்கு வேவிக்காம் இது சப்பாத்தி பூரி இது போல பரோட்டா இதுலக்கு நல்ல ஒரு டிஷ்ஷாய் டிஷ்ஷான இது பயிரிட்டும் வைக்காம் பருப்பிட்டும் வைக்காம். இதுலேக்கு ஒரு டீஸ்பூன் நெய்யும் கூடி ஒழிச்சிட்டு ஆவசியத்தினுள்ள உப்பும் கூடிட்டு நமக்கு குக்கர் அடைச்சி வச்சு வேவிக்கலாம். ஆவசியத்தினுள்ள வெள்ளம் கூடிட்டு அடைச்சி வச்சு வேவிக்கலாம். நம்மட மேத்தி பரோட்டாடைய டோ ரெடி ஆகிட்டு நீ நமக்கு இது சரிய உருளை நல்லது போல ஒரு பிராக்ஷன் கூடி குழச்சிட்டு நமக்கு பரோட்டா உண்டாக்கலாம். ஓரம் உருளைகளாட்ட எடுத்து ஒரு சிறிய சப்பாத்தி இட்டுட்டு நமக்கு ஃபோல்ட் ஆயிடும். ஏன்னா ஒரு மீடியம் சப்பாத்தி இட்டுட்டு குறைச்சி நெய்யோ எண்ணெயோ நெய்யாயோ நல்லது அல்லைங்கிற ரெண்டும் மிக்ஸ் ஆயாலும் குழப்பம் வச்சுட்டு இங்கே ஒரு ஃபோல்ட் இட்டுட்டு லைட் ஆயிட்டு நெய் பரட்டிட்டு நமக்கு ஹோல்ட் ஆயிட்டு பின்னையும் சப்பாத்தி ஆட்டி நமக்கு கல்லு தோசை கல்லு காஞ்சி இனி நமக்கு இதுலக்கு ஒரு டிராப் நெய் வச்சுட்டு பரத்தியே பரோட்டாயிட்டு சுட்டெடுக்கலாம். லைட் ஆயிட்டு மவுல்லு எண்ணெயோ நெய்யோ அல்லது ரெண்டும் கூடி மிக்ஸ் செய்தோ இட்டு ஞான் ஸ்கொயராய்ட்டு எல்லாம் மடிச்சது அப்போ ஸ்கொயராய்ட்டு தான் நமக்கு பரத்தாம். இதுப்போ ஞான் ரவுண்ட் ஆயிட்டான பரத்தியது. இதுபோல எல்லா சப்பாத்தியும் மேத்தி பரோட்டாவும் சுட்டெடுக்காம். நம்ம பரோட்டா ஒரு வருஷம் இதாகி குக்காகி நீ ரெண்டு வருஷமும் கூடி குக்காயிட்டு நமக்கு இனி இது மடிச்சது ஓரதாயிட்டு நமக்கு சுட்டெடுக்கலாம். நம்மளோட பயிர்கறி ரெடி ஆகி இது ஞான் ஒரு நாலஞ்சு விசிலி வச்சுட்டு ஆஃப் செய்துட்டு தனித்தப்போ திறந்ததான. இது நமக்கு உப்பு நோக்கிட்டு ஆவசியம் உண்டையில் உப்பிடாம். இதுன்ற மூலில் குறைச்சி ஃப்ரெஷ் க்ரீமோ அல்லங்கில் குறைச்சி பாலோ சேர்த்தா நல்ல டேஸ்ட் உண்டாகும். இது சப்பாத்தி பரோட்டா இதினக்கு பூரி இதினக்கு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷான. நமக்கு இது மேத்தி பரோட்டோட கூட சர்வ் செய்யாம். நம்மளோட மேத்தி பரோட்டா ரெடி ஆகி இது பயிர் கறியிடையும் சாலட்டின் கூடையும் அதாவது ரெய்த்தாட கூடையும் மாங்காய் அச்சார் இதக்க வச்சு நமக்கு கழிக்காம். இது ஞான் இப்போ உண்டாக்கியதான பயிர் கறி அதுவும் கொடுத்துட்டு. இது நல்ல காம்போவான இது பிரேக்ஃபாஸ்ட் காம்போ நல்ல டேஸ்டான லஞ்சினும் நமக்கு பேக் செய்யா நல்ல ஒரு டிஷ்ஷான. எல்லாரும் இது ஒன்று ட்ரை செய்து நோக்கணும். நம்மளோட வியூவர்ஸ் ஒருபாடு பேர் சப்ஸ்கிரைப் செய்திட்டில்ல பஷே வியூஸ் உண்டு நம்மட சேனலில் சப்ஸ்கிரிப்ஷன் குறவான. ப்ளீஸ் எல்லாரும் ஒன்று சப்ஸ்கிரைப் செய்யணும். அடுத்துள்ள பெல்லைக்கினையும் கிளிக் செய்தாலே என்னும் ஞான் இடந்த ரெசிபீஸின் நோட்டிஃபிகேஷன்ஸ் நீங்களுக்கு உடனுக்குடன் கிட்டுனதாக இருக்கும். இனியும் ஞான் புதிய
റെസിപ്പീസ് ഇടാനുള്ള പ്ലാൻ ഉണ്ട്. പ്ലീസ് എല്ലാവരും സബ്സ്ക്രൈബ് ചെയ്യൂ.